மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். என்னன்னா ரவா கேசரி எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ள. கீ ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கீ விழத்தே இல்லை. கீ விழ இரு நீ அது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கீ மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இந்த ட்ரை நட்ஸா இது என்னடா ட்ரை கிரேப்ஸ் அப்புறம் கேஷ்யூ நட்ஸ் இது கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ப்ரௌன் கலரில் ஆகிடுந்து எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதுலேயே அந்த கீ ஆட் பண்ணதுலேயே கொஞ்சம் பால் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொதி வந்துருச்சு. இப்போ வந்து 1 கப் ரவை எடுத்தீங்க அப்படின்னா 3/4 இது வந்துட்டு சுகர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சுகர் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா அப்படியே இது பண்ணிட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் வேணால் ரவை ஆட் பண்ணிவிட்டு இந்த கலர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரவை ஆட் பண்ணுங்க. கலர் ஆட் பண்ணுங்க, ஞாபகம் பண்ணுங்க. ஆஃப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கொதி வந்தாச்சு. இப்போது வந்துட்டு லைட்டாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெட் அந்த ஆரஞ்சு ரெட் இருக்கும்ல அந்த கலர் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக கொஞ்சம் டார்க்காகவே இருக்கட்டும். இல்லை புதுமா பாருடா புதுமா. ஏன்னா நம்ம ரவை சேர்த்ததுக்கப்புறம் வந்துட்டு நல்லா இதாகிடுச்சு. இப்போ வந்துட்டு ரவை ஆட் பண்ணும். ரவை வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்துக்கோங்க ரவையை, இல்லைன்னா ரோஸ்டட் ரவை வாங்கிக்கோங்க. அது வந்து கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்டிஷனில் வந்ததுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆனால் ரவை வெந்துருச்சான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரவை வேகலைன்னா அப்படியே வச்சுருங்க. இல்லைன்னா வெந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு லிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த ட்ரை நட்ஸ் ஆட் பண்ணிட்டு அப்படியே சர்வ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் கேசரி எப்படி வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.